உருளைக்கிழங்கு சிப்ஸ் இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்னென்னா அது தோலெல்லாம் நல்லா சீவிட்டு, தோலை நல்லா கட்டரை வச்சு சீவிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு டம்ளரில் வந்துட்டு சால்ட்டு போட்டு அந்த தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸாக போட்டதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா எண்ணெயை காய்ச்சிட்டு இதை இந்த பீஸ் எல்லாத்தையுமே அதில் எடுத்து போட போகிறோம். போட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டு இந்த உப்பு தண்ணி, இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம இதில் ஊற்ற போகிறோம். கரைச்சி வச்ச இந்த சால்ட்டு வாட்டரை வந்துட்டு இதில் ஊற்றினோம்னா கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும். சால்ட் அதில் போடல. இப்போ நம்ம அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மிதமான இதில் நல்லா வறுத்துட்டு, கருக விடாமல் நல்லா பார்த்து வறுத்து எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாமே இதில் எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம கடையில் போய் லேஸ் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், ரொம்ப அருமையாக இருக்குது. கடையில் லேஸ் வாங்கி அது வந்து வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி செஞ்சு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு வந்து தொட்டுக்கையாக வச்சுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்குது. பிடிச்சிருந்தா, நாங்கள் பண்ண இந்த ஸ்நாக்ஸ் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கொடுக்குங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.